ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஷூட் அவுட் சேனல்ல வீட்டில் இருக்க சீலிங் ஃபேனை வாட்டர் கேன் வச்சு எப்படி கிளீன் பண்றதுன்னு பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி முடியும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்த மாதிரி வாட்டர் கேன் எடுத்துக்கலாம். அதாவது வீட்டில் ஜூஸ் குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு வேஸ்டா இருக்கிற வாட்டர் கேன் நம்ம எடுத்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது 1/2 லிட்டர் வாட்டர் கேன். என் வீட்டில் சின்ன ஃபேனா இருக்கிறதுனால 1/2 லிட்டர் வாட்டர் கேன். எதுவும் கொஞ்சம் பெரிய ஃபேனா இருந்தா 1 லிட்டர் கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போதைக்கு 1/2 லிட்டர் வாட்டர் கேன் தான் இருக்கு. நம்ம இந்த மூடி தேவையில்லை, இதில் மூடியை கழட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கேல் எடுத்து நம்மளுக்கு இங்கேருந்து லென்த்து 15 சென்டிமீட்டர் இருக்கணும். பிரெத்து 5 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். நம்ம இதை மார்க்கர் வச்சு ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை மார்க் பண்ணியாச்சு. அதாவது லென்த்து 15 சென்டிமீட்டர், பிரெத்து 5 சென்டிமீட்டர் கரெக்டாக வச்சு நம்ம இந்த மாதிரி போட்டாச்சு. ஆப்போசிட்டும் அதே மாதிரி போட்டுடணும். போட்டதுக்கப்புறம் வீட்டில் நம்ம ஷார்ப்பாக வச்சுருக்க ஏதாச்சும் கத்தி எடுத்து கரெக்டாக அதில் மார்க் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம கட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ 2 சைடு கட் பண்ணியாச்சு. பார்த்தா தெரியும். அதாவது ஆப்போசிட் இதே மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கணும், இந்த சைடு இதே மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கணும். கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பொசிஷன் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கீழே இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நம்ம சின்ன விரல் போகிற அளவுக்கு ஒரு சின்ன ஹோல் போட்டால் போதும். இந்த இடத்துல எக்ஸ் போடுற இந்த இடத்துல நம்ம விரல் போகிற அளவுக்கு சின்னதாக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம விரல் போகிற அளவுக்கு சின்ன ஒரு ஹோல்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இந்த செட்டப் முடிஞ்சு. அதுக்கப்புறம் வீட்டில் நம்மளுக்கு காட்டன் வேஸ்ட்டு இல்லைன்னா வேஸ்ட்டு துணி அந்த மாதிரி இருந்தாலே போதும். நம்ம இந்த மாதிரி வேஸ்ட் துணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழே ஒன்று வைக்கணும். கரெக்டாக இதில் ஃபிட்டிங் ஆகிற மாதிரி வைங்க. ஓகே, இந்த சைடு வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஆப்போசிட்டில் இன்னொரு துணி எடுத்து ஃபோல்டு பண்ணி நம்ம இந்த ஆப்போசிட்லயே நம்ம வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம 2 சைடு வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் சின்ன ஒரு கேப் மாதிரி தெரியுது பாருங்க. இந்த ஹோல் இருக்குன்னு சொன்னேன், ஹோல் போட சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஹோலில் இப்போ நம்ம இந்த செட்டப் முடிஞ்சிருச்சு. இந்த கீழே சின்ன ஒரு ஹோல் போட சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வீட்டில் எல்லா வீட்லையும் மார்க் இருக்கும். மார்க்குக்கு ஒரு ஸ்டிக் இருக்கும். அது நம்ம இதில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்செர்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேஸ் கிடைச்சிடும். ஓகே, ஃபேன் க்ளீன் பண்ணுறது ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபேன் க்ளீன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ நல்லா க்ளீன் ஆகிட்டு இருக்கு. நம்ம இது வீட்டில் சிம்பிளாக ஸ்டூல் போடாமல் யாரோட ஹெல்ப் இல்லாமல் நம்மளே பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம கண்டி பார்த்தோன்னே உள்ளுக்குள்ளே பாருங்கள் வேஸ்ட்டு ஃபுல்லாக எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்ட்டு. அந்த பெட்டு மேலே ஒரு காட்டன் போட்டிருந்தேன், அதுக்கு மேலே பாருங்கள் ஃபுல்லாக வேஸ்ட் வந்துருக்கு. இது நம்ம ட்ரை கிளாத் வச்சு தான் பண்ணணும். அதுக்கப்புறம் இனி கொஞ்சம் நல்லா பாலிஷாகவும் தெரியணும்னா அதுக்கப்புறம் இதை எடுத்து நீங்கள் துவைச்சிட்டு வேறு கிளாத் வச்சு நீங்கள் அது கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு துடைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாலிஷ் ஆகும். இந்த வாட்டர் கேன் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அடுத்த டைம் யூஸ் பண்ணும்போது நம்ம இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மோட்டிவேஷனாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.